கிராமத்து பாணியில் வந்து சிக்கன் குழம்பு, கோழிக்கறி குழம்பு. எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் போட்டிருக்கேன். வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு வந்து நல்ல மையாக அரைச்ச விழுது போட்டு நல்லா வணக்கிங்க. வணக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம சிக்கன் வந்து நார்மலாக கடையில் தான் வாங்குகிறோம் இல்லையா, இருந்தும் நல்ல மஞ்சத்தூள் போட்டு நல்லா அலம்பி எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். ட்ரையாக தண்ணி இல்லாமல் எடுத்து பிழிஞ்சி எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாம் போட்டு நல்லா வணக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டால் தான் நமக்கு வந்து ஆரோக்கியமும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உடையது வந்து மஞ்சத்தூளில் இருக்குன்றதுனால அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போது நல்ல சுத்தமாக அலம்பி வச்சுருக்கிறேன் சிக்கன் பீஸை எடுத்து நம்ம போடுறோம். கோழிக்கறியை எடுத்து நம்ம போட்டு நல்லா வந்து தண்ணியே ஊற்றாமல் எண்ணெயிலேயே வணக்கலாம். நம்ம அந்த எண்ணெயிலேயே வணக்கும்போது பார்த்திங்கனாக்கா அதில் இருக்கிற தண்ணியே வந்து நமக்கு நல்ல கறி வேகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு போயிடுங்க. தண்ணி நம்ம தேவையில்லை, தண்ணி பயன்படுத்துகிற அளவுக்கு நமக்கு தேவைப்படுறதில்லை. மசால் ஊற்றும் போது வேணால் நம்ம தண்ணியை பயன்படுத்திக்கலாம். நல்லா போட்டு வணக்கிட்டு பிளேட் போட்டு மூடிட்டு விடுவோம். நல்லா அது வேகட்டும். அதே போல் பார்த்திங்கன்னா இதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய மசால் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி தான். வெறும் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூளே போதுமானது. சிக்கன் மசாலா தேவைப்பட்டால் சிக்கன் மசாலா கூட நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு டேஸ்ட்டுக்காக தான். அதே போல் நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். அந்த தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அந்த தொக்கை மட்டும் பிழிஞ்சு எடுத்துகிட்டு வெறும் தேங்காய் பால் ஊற்றி தான் நான் செய்ய போகிறேன். ஸோ தேங்காய் பால் ஊற்றி நம்ம செய்யும்போது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருக்கும், உமட்டல் இருக்காது. அதாவது சிலருக்கு பார்த்திங்கனாக்கா அதிகமாக சாப்பிடும்போது ஒரு மாதிரி திகட்டுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திகட்டல் இருக்காது. எவ்வளோ நாளையும் சாப்பிட்லாம், விரும்புகிற அளவுக்கு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட். தேங்காய் வந்து கொಬ್ಬರಿ தேங்காய் இருந்தாக்கா கொಬ್ಬரி தேங்காய் போட்டு நல்லா மையாக அரைச்சி அந்த தொக்கையெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடலாம். பிழிஞ்சு எடுத்துகிட்டு வெறும் தேங்காய் பால் மட்டும் வச்சுக்குவோம். இப்போ வந்து இந்த கறியை வந்து நல்லா ஆவியிலேயே வேக விட்டு நல்லா வேகட்டும். சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். அதாவது கிராமத்து ஸ்டைலில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வேறு எதுவும் அந்நிய உணவுகள், நம்ம அந்நிய மசாலாக்கள் பயன்படுத்தாமல் நம்ம பயன்படுத்தலாங்க. ஓகே, இது பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. நிச்சயமாக செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து நீங்கள் ஒரு லைக் கொடுங்க, கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு, அதாவது முழுமையாக வேகாது, ஒரு பாதி 50% வெந்துடுச்சு அப்படின்னும் போது நம்ம தக்காளியை போட்டு நம்ம வணக்கலாம். இந்த கறி வேகும்போதே நம்ம வந்து சால்ட்டையும் போட்டுடணும். அப்போ வந்து அது கறியில் வந்து நல்லா ஊறி சுவையை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கும், நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சரியா? இப்போ நம்ம தக்காளியை போட்டு நல்லா அதுவும் நல்லா வதங்கட்டும். நல்லா மசிய வெந்து நிற்கும் போது நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு நார்மலாக மிளகாத்தூள் வாங்கி அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி மிளகாத்தூள், காரத்துக்கு தேவையான சில வெறும் மிளகாத்தூள் போட்டோம். வேறு மாதிரி நான் மல்லித்தூள் யூஸ் பண்ணல, வெறும் மிளகாத்தூள்லேயே வந்து மல்லித்தூள் இருக்குன்றதுனால நான் போட்டிருக்கேன். பயன்படுத்திங்க. நல்ல ஒரு சுவையை, கூடுதலான சுவையாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கனாக்கா இது வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வீட்டில் செய்யக்கூடிய கிராமத்து சமையல் மாதிரி இருக்கும். அருமையாக இருக்கும். இதையே சட்டியில் செஞ்சால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த எபிசோட் பார்த்திங்கனாக்கா நான் சட்டியில் செய்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணிட்டுருக்கேன். அதுக்கான இதுவும் செய்ய போகிறேங்க. நமக்கு இதுக்கு தேவை இந்த கலர் பவுடர் நான் பயன்படுத்துகிறேன். எப்படி இருக்கும், இதுக்கு முன்னே நான் வந்து கலர் பவுடர் வந்து பயன்படுத்துனதில்லை. இப்போ கொஞ்சம் பயன்படுத்தி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு டிஷ்ஷாக வந்து ஒரு அட்ராக்ஷன், கண்ணை கவரக்கூடிய ஒரு வகையில் உணவு அமைதியான்றதுனால இந்த கலர் கொடுத்துருக்கேன். ஆனால் நல்லா தான் இருக்குது, சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்ல வரேன்னா, கிராமத்து சமையலில் கோழிக்கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்லியிருக்கேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட விருப்பமான ஒரு லைக், அடுத்து பார்த்திங்களா உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது என்னோடய தாழ்வான வேண்டுகோள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. ஓகே, அப்படி ஒரு சுவையை கொடுக்கக்கூடிய, அதாவது இதனுடைய இப்படி நம்ம செய்யும்போது பார்த்திங்கனாக்கா அதிகமாக நேரமும் நமக்கு இருக்கிறது இல்லைங்க. ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு 20 நிமிஷன்றது பெரிய விஷயமா இருக்கும். அதுக்குள்ளேயே நமக்கு தேவையான அளவுக்கு அருமையான மசாலான காரசாரமான கிராமத்து கறி குழம்பு வந்து கோழிக்கறி குழம்பு சுவையாக டேஸ்ட்டாக நமக்கு வந்தது. சாதத்துக்கு பசங்க சாப்பிட்லாம், இல்லை மற்றபடி டிஃபன் ஐட்டம் நீங்கள் எது விரும்பி சாப்பிட்றதா இருந்தாலும் அதுக்கும் வந்து சூப்பராக இருக்குது. சாப்பிடுங்க. இது கடைசியாக நான் வந்து கரம் மசாலா பயன்படுத்தியிருக்கேன். பட்டை லவங்கம் போட்டிருக்கேன், இருந்தும் கரம் கொஞ்சம் கூடுதலாக சுவையை கொடுக்குன்றதுனால போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல சுவையோடு தான் இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட லைக் ஒரு பட்டனையும் உங்களோட கருத்துக்கள் கமெண்ட்லேயும் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்கள்.
சரி, மேலும் மேலும் வந்து என்னை ஊக்குவிக்கும் போது தான் என்னோடய செயல்பாடுகள் இன்னும் சிறப்பாக இருக்குன்றதும் எனக்கு தெரியும். அதே போல் என்னோடய தவறுகளை சுட்டி காட்டுங்க. தவறுகள் இருந்தால் அதை நிச்சயம் நாங்கள் மாற்றிக்கிறோங்க. ஓகே. கிராமத்து கோழிக்கறி குழம்பு அவ்வளவு சுவையாக உங்களுக்காக டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.